தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. தென் மாவட்டங்களிலும் மேற்கு மாவட்டங்களிலும் கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை சற்று பாதிக்கப்பட்டிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், திருக்கழுக்குன்றம், மாமல்லபுரம், செய்யூர் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று காலை முதல் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இதனால் மாணவர்கள் மழையில் நனைந்தபடி பள்ளிக்கு சென்றனர். நீலகிரி மாவட்டத்தில் மழை காரணமாக குன்னூர், கோத்தகிரி தாலுகாக்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை விடப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் அருணா அறிவித்துள்ளார். மேலும் மாவட்டத்தின் பிற பகுதிகளில் மழை பொழிவு குறைந்ததால் பள்ளிகள் இன்று வழக்கம் போல் செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் நெல்லையில் அதிக மழை பொழிவு இருந்தாலும் பள்ளி வளாகத்தில் மழைநீர் தேங்கி வகுப்புகளை நடத்த இயலாத சூழல் ஏற்பட்டாலும் அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சூழ்நிலைக்கேற்ப முடிவு செய்து பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.